எனிமிஸ் யாரும் வரலையா? பட் அப்பா டேய் என்னடா வந்துருக்காங்கடா. பக்கத்துல இறங்கினாங்கடா, ஓடிடுறேன் நானு. அபிஷேக் பக்கத்துல வந்து நார்மல் பண்ணி போட்டுருக்கடா. அச்சு போடுறா. போட்டேன் ஃபர்ஸ்ட் லூட் கண்ணாடு. இப்ப அபிஷேக் பிளான் கட்டிச்சுறாங்க. ஏய் அபிஷேக் ஐயோ பின்லி பிச் வேற ஃபோன் பண்ணி போய் வாங்கிட்டு இருக்கான்டா. ஏதாச்சும் ஹெல்மெட் இருக்கா பாடுறா. ஹெல்மெட் அபிஷேக் பிளான் என்ன என்னடா பார்த்து கடவுள ஃபுட் பிரிண்ட் சவுண்ட் வாங்கியது. அவன் டெவலப் ஆகுது. டேய் வெக்டருக்காக வேணுமாடா? அபிஷேக் பகல் தான் பண்ணுங்க. கண்ணு உசா எடுத்து வச்சுக்கோ. ரெடியா? பார்த்தேன். ஒருத்தர் எடுத்துக்கணும் ஒரு ஸ்குவாட்ல. 3 பேர் இருக்குது. ஒருத்தர் வச்சு போட்ட இன்னும் 3 பேர் தான். இந்த மூலையில சுத்திட்டு இருப்பாங்களோ. அதான் இருக்கணும். அங்கேயும் போயிருக்க எம்டன் 6 யாருக்குடா வேணும்? I got supplies. போட்டானா? I got supplies. அவ்வளோ சொல்றான். பார்த்துட்டேன். ஸ்கோப் இல்லை என்கிட்ட சுற்றி. என்ன போறக்கு இருக்குடா. எங்க இருக்காங்க மட்டும் சொல்லு. அவங்களே அவனை நாக் அவுட் பண்ணிட்டான். டிக்கெட் ஒண்ணுமே இல்லை. அவன் டீம்மேட் ரிவைவ் பண்ண போயிருக்கான். வாங்கடா. அடி வேணாலும் பரவாயில்லன்னு போறான். நீ வந்து மெடிக்கேட் தரண்டா. வாடா என்கிட்ட வாங்கடா. என்னாச்சு? இன்னொருத்தன் தான் பார்த்தோம். என்கிட்ட அவன் டீம்மேட் எங்கே தான் சுற்றினான். யார் என்ன சுட்டது? என்கிட்ட தான். அதனால அவன் எங்கேயும் சுற்றிட்டு இருப்பான் பார்த்து. கருப்புல ட்ரெஸ் போட்டு சுற்றிருந்தான். அதை எடுத்துக்கிறான். I got supplies.
I got supplies. இதானே எவனோ ஒருத்தர் சுட்டுந்தான். அரே சவுண்டு கேக்குதுடா. ஏன்டா வந்து வெறி? Search for vehicles. I got supplies. Abhishek, rest எடுத்துக்கோ. Let's go. டேய் எங்கேயோ ஒரு enemy சுத்திட்டு இருக்கான்டா, எங்கன்னே தெரியல. ஃபுட்பிரிண்ட்ஸ் மட்டும் காமிச்சிட்டு இருக்கு. அப்பப்பா எங்கரு வர பட்டு அதான் இங்கே ஒழிஞ்சுன்றான், எங்கன்னு தெரியல. அதான் எழுத்து போட்டுட்டு இருக்கேன். நானே பார்க்குறேன் எங்கே காணும். ஏதோ ஃபுட்பிரிண்ட் காமிக்குதுடா. அங்கே வந்துட்டானா? ஜோனுக்கு போயிடலாம். என்னடா அப்போ bridge வழியா போடா, bridge வழியா போ. Pull over. Block the bridge. கிட்ட நைட்ரோ போட்டே போற. என்ட ஃபியூல் கிட்ட ஒன்னு வச்சிருக்கேன்டா. நிறுத்து. டாப் ஜோனுக்கு போ.
அடுத்தவனுக்கு போ. பின்னாடி பைக்கில் வந்துட்டு இருக்காங்கடா பிரிட்ஜ் வழியா. நம்ம டீம்மேட் பைக்கில் வராங்க. பின்னாடி இது பக்கியில் அவனை துரத்திட்டு வந்திருந்தான். அப்படியே செத்துற போகிறான். Stay alert. Get to the safe zone. நிறுத்துறா வெங்கட். டேய் நிறுத்துடா. நிறுத்துடா டேய். ஓகே டேய் ஃபிளார் கன் யூஸ் பண்ண போறேன்டா. ஃபிளார் கன் இருமா கொஞ்சம் வச்சு படிக்கிறேன். वैसे खोल दे इकट्ठा करके नहीं ये अभिषेक ने अभिषेक थैंक्स थैंक यू सो मच जूस पड़ेगा मुन्नाडी जूस पड़ கொடுங்கடா ஜூஸ் மட்டும் கடைக்குமா ப்ளீஸ் அபிஷேக் இல்ல ஜூஸ் இல்ல நானே விக்கெட் தாங்கணும் ஜூஸ் இருந்தா கொடுங்க டேய் வெங்கட் போற செத்துறா போற செத்துறா இருக்கு நினைக்கிறேன் டா நான் குடுறேன் அவன் டீம்மேட் நான் போடுறேன் தேங்க்ஸ் ரா அல்டர்னேட் இருக்கு சப்ரஸ் ஸ்னைப்பர் சூப்பர் ரா ரேடியோ வச்சிருக்கேன்டா
பிளேயர் 1 கிட்ட இருந்து எடுத்துக்கிறீங்களா? சரி இது அங்கே ஒருத்தவங்க சுட்டமே அவன் கிட்ட எடுத்துக்கணும். ஓகே ட்ராப்ல நான் வேற எதுவும் கிடைக்கலையா? 6x வேணுமா? 6x வேணுமா? 6x ரெண்டு இருக்குதுடா. சரி கொடு. நில்றா. 2x ப்ரொடக்ஷன்னா 2x தான் குடுறா. 2x I got supplies. இன்னொரு பக்கி எங்கே தானே வச்சு ஒன்னி ஓட்டு வந்தியா? நான் வாரேன். படா கருகை Get to the safe zone. வேண்டாம் அவன் ஸ்கெல்டன் வர மாட்டேறான். லூட் எடுத்துருக்கான். There can only be one winner. Let's go. எங்கடா எனிமீஸ் வந்தாங்க? அன்னைக்கு ஸ்டோர்லாம் போயிட்டு வரதுக்குள்ள ஹெவி கேங்க வந்துட்டு இருக்காங்க. குட்டிஸ்ரா இங்கே சுத்திட்டு இருக்கான். மரத்து பின்னாடி ரெண்டு பேரு. பார்க் யாரு என் கூட அடிக்கணும்? பார்க் அவன்கிட்ட சுற்று இன்னொருத்த ஒரே எவன்டா ஸ்னைப்பிங்கு? அவன் டீம்மேட் தான். ஸ்கல் கம்மியார் ஸ்கல் பிளேயர் 4 ஏன் அவனை ரிவைவ் பண்ண சொல்கிறான்? அடி வாங்கி போகிறான். டீமே முடிஞ்சிடும். பிளேயர் 4 ரிவைவ் கம்மியார். பிளேயர் 4 பார்க்க ரிவைவ் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறாங்க. பார்க்க ரிவைவ் பண்ணி பட்டு வாடா. அபிஷேக் வாடா. சொன்னா சேஃப் பிளேஸ். ஏய் இங்க வாடா, ஓடி வாடா. ஜம்ப் பண்ணி வா, டப்புன்னு வந்துடலாம். ஓகே அப்படியே வாடா என்கிட்ட. இங்கே கலை பின்னாடி. சரி அவங்க போட்டுடலாம். எங்கே இருக்காங்கன்னே தெரியலடா. களி பின்னாடி இருக்காண்டா. பாவீங்களா போய் தொலைஞ்சிட்டான்னு நினச்சிருந்தேன்.
வெங்கட் மார்க் பண்றாங்க ப்ளீஸ்டா. Enemies ahead! Let's go! இன்னொருத்தர் கண்டா பார்த்து அந்த கார் கிட்ட இருந்தான். அவனை சுட்டியா? அங்கதானே இருக்கான். கார் கிட்ட ஒருத்தன், கல்லுக்கு பின்னாடி ஒருத்தன். டேக் பார்த்து. ரேட்டெக்ஸ்லாம் வச்சிருக்கான்டா. இன்னொரு ரேட்டெக்ஸ் இருக்கு. ஜூஸ் மட்டும் கொடுங்க யாராவது. ஜூஸ் எனிபடி இருக்கு, என்ன வேணுமோ எடுத்துக்கோ. எனக்கு கொடுங்கடா. செக்ஸ்லாம் ஏடெக்ஸ் அங்கே டப்பாவில் இன்னொரு ஏடெக்ஸ் இருந்துச்சு அங்கே ஒரு டப்பாவில். ஏடெக்ஸ் எல்லாம் கொடுங்கடா. ஜூஸ் மட்டும் கொடுங்கடா நீங்க. ஜூஸ்லாம் இருக்கா, வந்துட்டு வா. வேற லெவல் தீபாவளிடா. டயர்லாம் இருக்காடா இல்லையா? வண்டி அப்படியே போ, அங்கே பாரு அந்த வண்டி அப்படியே போயிடுச்சுடா. பாரு. டேய் ஜூஸ் இருந்தா கூட அபி ப்ளீஸ்டா. அபிஷேக் ஜூஸ் மட்டும் கொடுங்க. அட்ரினல் வேணுமா? அட்ரினல் வேஸ்ட் பண்ணலாம். ரைட்டிங் இருக்கு. கீழே போட்டேன் பாரு. இருக்கு. எங்க? டேய் ஏதா ஜூஸ், ஒரே ஒரு ஜூஸ் தான் இருக்கு, அது கீழே போட்டேன் பாரு. ஜோன் ஒன்றும் ஆகாதுல. ஒன்னாவதோ? I got supplies. ஐயோ குறையுதா இல்ல? Get to the safe zone. இரு. அவன்கிட்ட ரன்னிங்ல இருக்காங்களா? அந்த பஞ்சரான வண்டியில போயிடலாம். வண்டி ரிவர்ஸ்ல போகுது. போன மாதிரி தான். ரன்னிங்ல போயிடலாம் ஒரு வழியில. அடுத்த ஜோன் போயிடலாம். வந்தீங்களா? அவன் அடுத்த போட்ட வேண்டியதான். அவன் தான் பிடிங்கிட்டு இருக்கான் இன்னும். அப்புறம் கூப்பிட்டு வந்துடுறான். Gather around. கணிச்சு Get to the safe zone. Stay alert. போட்டாங்கடா. எடுவிடா, நிறுத்துறா. படுத்துட்டு இருக்கான்டா. படுத்துன்னு சுட்டுந்தான் பாத்தியா? கேஷ்ல போ, எங்கேயாச்சும் பேட்டே வாங்கிட போறோம். இந்த ஸ்னைப் பண்ணுவோம். செவன்டா நீங்க வராதீங்க. வீட்டுக்கு போச்சு. யாரா அதான் இருக்கிறான். தேசத்துறான். ஃபீல் பண்ணாத.
ஏடல் வச்சு போடுறா. ஏடல் எடுத்துக்கோ அபிஷேக். வேணாம் இது வர எடுத்துக்கோடா. ஆள் அனுப்புங்க. சொன்னா கேளு வேஸ்ட் பண்ணாத. அபி ஏடெக்ஸ்ல இருக்கு. வேணாடா ஒருத்தன் ஓடி வரான் பாரு. 2 பேரு போடுறா எல்லாம் பாருடா. அடடி டேய் ஒரு அடி லஷ்டான்டா. வந்துட்டு எப்படிக்கா அங்கேயே கீழே குனி. ஓடி வரான் பாரு ஓடி கிளேஸ் போட்டு 2 பேரு. பாத்திர மறைஞ்சிடுறா. அடிக்கிறான்டா. ரிவே பண்ணியாவது விடு. வந்துட்டானுங்கடா. இருடா அந்த சீக்கிரம். பர்றன் சரசரன். ரெடியாடுறா. மாத்து அடிக்கிறான் கிட்ட போ. கிளிஸ் போட்டீரே விட்டுலாம் மாத்திரா. அவ்வளோ நக்கலு. பாவீங்களா டேய் ஹெல்மெட்டே இல்லடா. பீட் பண்ணி பாக்குறான்டா. பாத்தே வாடா அப்படி பாத்து நான் புஷ் பண்ணாங்கன்னா சொல்றேன். இன்னொருத்தருக்கான் இரு. அவனே கில்லி சுட்டு பருப்ப எடுத்துக்கூடா வாழப்படா. அவன்கிட்ட இருந்து ஹெல்மெட் எடுத்துக்கிறேன். நீ கில்லி சுட்டு. Get to the safe zone. இவங்ககிட்டயும் ஏடபிஎம் இருக்கு. நல்லா Get to the safe zone. லொகேஷன் இது ஓப்பன் ஃபீல்டு. எங்கிட்ட கிளி சூட் போட்டுருக்கல. நீ தனியாக போயிடு. என்கிட்ட வந்து என்னை பார்த்தா நீ மாட்டி பார்த்தான். நான் கொஞ்சம் நகர்ந்து போயிடுறேன். அப்படியே மலை தான் அடிப்பாங்க. மோல்டோஸ் மாத்திரா. அதான் இங்கே படுத்துட்டு இருக்கான் பாரு. Enemies ahead. படுத்துட்டு இருக்கான் பாரு. Help. Get to the safe zone. இவனுக்கு வேற போனோம். ஓடுற செத்துட்டோம். சூப்பர். வா போட்டானா வெங்கட் 9 கிலோ வெங்கட். ஒரே ஒருத்தர் கண்டாக்க முன்னாடி டப்பா என்னடா மேலே ஏற முடியல. மிடில் ஆஃப் தி ஜோன் டாப் லொகேஷன்ல இருப்போம். பக்கத்துல இருப்பானா தம்பி கில்ஸ் போட்டுருக்கேன் கேட்டேன். சுட்டுட்டு இருக்கான்டா. இங்கே ஆட்டாப்பா இது நான் எங்கே இருக்கான்பா. ஸ்ட்ரைட்ல இருந்தா எங்கே சுடுறான்டா. சரிங்களா அங்கே பாடுறா. கரெக்டாக பிளேயர் 4 ஸ்ட்ரைட்டாகவே படுத்துட்டு இருக்கான். அவனும் கில்லி சுட்டு கரெக்டா. இரு பக்கத்துல இருக்கான் பாருடா. அப்படியே வருவான் பாரு. ஸ்கோப் போடு. ஸ்கோப் என்னடா 4x வச்சிருக்கேன். அவன் வந்துட்டா லூட் எடுத்துருக்கான் பாரு. லூட் எடுக்கிறான் பாரு. சிசி போயிட்டான். They're right. I just
Steps ahead. கிரனைட் இருக்கா? Yeah, in front. Straight. Behind the tree. எங்க அசைராம் படுறா. டேய் ஓகே வந்துடு சுரா எத்ரா. சூப்பர்ரா 6 லெவல்